ಯೇಸುಗೆ ಲೈನ್ ಆಲೇಪಕರು ಯೇಸುಗೆ ಲೈನ್ ಆಲೇಪಕರು യേശുവിൻ രക്തത്തിനാലെ അഭിഷേകിക്കട്ടെ. ಯೇಸು ಸ್ವಾಂಸಗೆ ಲೈನ್ ಆಲೇಪಕರು യേശുവിൻ രക്തത്തിനാലെ അഭിഷേകം ಯೇಸುಗೆ ಲೈನ್ ಆಲೇಪಕರು യേശുവിൻ രക്തത്തിനാലെ അഭിഷേകം ಕಲ್ವಾರಿ ಲೇವಲಿನ್ ಆಲೇಪಕರು കൽവാരി രക്തത്തിനാലെ ಅದು ದವಸ್ಯ ಬಹಂಸಿಗೆ ರುದಿರೆ ಬಲೆಯ ತಬಾಲೇಪಕರು இன்றைய நாளிலே இயேசுவினுடைய രക്തத்தின் ಮೆಟಿ ರೂಪ್ಯ ಗಲ್ ಪಿಲಿಮಿಯ ನವನ ಯೇಸುಗೆ ಲೈನ್ மண் சிலையோ கல்லுருவம் இல்லாத இயேசுவினுடைய ரத்தம் இயேசுவினுடைய ரத்தம் ಯೇಸುಗೆ ಲೈನ್ இயேசுவினுடைய ரத்தம் ಆಸಫಲೋ ಮೇ ಜೀವಮಾನ வானத்தையும் பூமியையும் படைத்த ஜீவன் உள்ளது. ಬಲಾತೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಮರಣೀಯ ಶಾಪ ಕಡನು உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மரத்தின் சாபங்களை ಬಲಾತೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಶಾಪ ಕಡನು உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சாபங்களை உடைக்கிறேன். ಯಕ್ಷ ಮಲಪತ್ ಬಂಧನ ಶಾಪ ಕಡನು எல்லா பிசாசினுடைய பந்த ಅನವಿನ சாபங்களை ಕೊಡಿವಿನ உடைக்கிறேன். ವದ ಬಂಧನ ಶಾಪ ಕಡನು செய்வனை சூனிய பந்த சாபங்களை ಮೆಟಿ உடைக்கிறேன். ರೂಪ್ಯ ಗಲ್ ಪಿಲಿಮಿಯ ನವನ கல் மண் சிலையோ உருவம் ಜೀವಮಾನ இல்லாத ಯೇಸುಗೆ ನಾಮೆ ஜீவனுள்ள இயேசுனுடைய ಬಡ நாமத்தினாலே ರೇವತಿನ ಶಾಪ ಬಂಧನದ ಔಸಿಕರನು இந்த நேரத்திலே சாப பந்தங்களை உடைக்கிறேன். ಯೇಸು ಸ್ವಾಂಸಿಗೆ ಲೇವಲ ಫಲೆ இயேசுவின் நாமத்தினுடைய ಆದ இரத்தத்தினுடைய ದವಸೆಯನ್ನು பலத்தினாலே ಸುವನವನ ರೋಗ್ಯ ಸ್ವಕರನು சுகப்படாத வியாதிகள் சுகப்படுவதாக. ಆದ ದವಸೆಯನ್ನು ಬಡ ರೇವತಿನ ಮರಣೀಯ ಶಾಪ ಇವತ್ಕರನು இன்றைய நாளிலே உமக்கு வந்திருக்கிற அந்தகாரமான மரணத்தின் சாபத்தை முறிக்கிறேன். ಆದ ದವಸೆಯನ್ನು ಬೇ ಪೌಲಟ ರೇವತಿನ ಆರ್ಥಿಕ ವದ ಬಂಧನ ಶಾಪ ಕಡನು இந்த நாளிலே உமது குடும்பத்துக்கு வந்திருக்கிற தரித்திரமான சாபங்களை உடைக்கிறேன். ನುಬ ಸಫಲ ನೋವಿನ ಶಾಪ ಐಂಕರನು உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷம் கொண்டு வருகிற சாபங்களை முறிக்கிற பிசாசின் தந்தங்களை முறிக்கிறேன். ಸಫಲ ನೋವನ ಶಾಪ உங்களுக்கு சந்தோஷத்தை ಇಲ್ಲ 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 ಆರ್ಥಿಕವ ಆಶೀರ್ವಾದ ನೋವನ ಶಾಪ ಇವತ್ತು உங்களுடைய வருமானத்தில் அந்த செழிப்பில்லாமல் தரித்திரத்தை கொண்டு வருகிற ஆவியின் ನುಬಟ ವಿರುದ್ಧವ ಹೂಣಿಯ ಕರಪು ಅಯ ವ್ಯತತಮ ಏ ಶಾಪ ಪಲಾಕಿಯಾನಕರನು உங்களுக்கு விரோதமாக சூனியம் செய்தவர்களிடத்திலேயே அந்த சாபங்களை ஓடுமாறு நான் துரத்துகிறேன். ನುಬ ವಿನಾಶಕರಂತ ಬೆಲ್ಮ ಹೆಲಾಗನಿಂದ ಸತುರ உங்களை அழித்து போட இப்பொழுது பார்த்திருக்கிற சத்துருவை ಪೌಲ ಪಿಟಿನ್ ನೆತಿಕರನ್ನ ಬೆಲ್ಮ ಹೆಲಾಗಿನ ಸತುರ உங்களுடைய குடும்பத்தின் படி அழித்து போட காத்திருக்கிற சத்துருவுக்கு முன்பாக ಸ್ವಾಮಿನ್ ವಹನ್ಸೆ ನುಬೈದಿರೆ ಲಜ್ಜಾವಟ ಪತ್ಕನ್ನ ಸೇಕೋ கர்த்தர் உங்கள் முகத்தை வெட்கப்படுத்த அவர் பார்த்திருக்கவில்லை. ನುಬೆ ಸತುರ ಪರಾಚೇವೇವ உங்களுடைய சத்துருவானவன் வெட்கப்பட்டு போவான். ನುಬಟ ರೇವತಿನ ನಡು ಹಬ ಸಿಯಲು ತೀರ್ಣ ವಿನಸ್ವೇವ உங்களுக்கு இருக்கிற வழக்கில் உள்ள பிரச்சனைகள் உள்ள அனைத்து தீர்வுகளும் மாற்றப்படுவதாக. ನುಬಟ ವಿರುದ್ಧವಾಗಿ ವದ ಬಂಧನ ಶಾಪ ಮಲಪತ್ ಕಡಾ ವೆಟಿ ನುಬಡ ಜಲಬೇವ உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சாபங்களும் ಅಸ್ವ ಕಡವ ಶಾಪ ಬಂಧನ பெரிகளாக கந்திஷ்டி சாபங்களிலிருந்து விடுதலை படுங்கள். ಯೇಸುವಿನ ನಾಮೆ இயேசுவினுடைய நாமத்தினாலே ನುಬೆ ಇವತ್ವೇವ அவை நிவர்த்தியாகி போவதாக. ನುಬಟ ಅತಿ ಮರಣ ಶಾಪ ಇವತ್ವೇವ உங்களுக்கு இருக்கிற அகால மரண சாபங்களை உடைக்கிறேன். ನುಬಟ ರಹಿವತಿ ಮಲಪತ್ ಇವತ್ವೇವ உங்களுக்கு இருக்கிற அனைத்து சாபங்களையும் உடைக்கிறேன். ನುಬೆ ಜೀವಿತದ ಜಲಬೇವ உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயம் கிடைப்பதாக. ನುಬ ತಬನ ಪಿಯವರ ಪಾಸ நீங்கள் கை வைக்கிற எல்லா காரியங்களிலும் ಅದ ದವಸೆ ನುಬಡ ಜಲಬೇವ இந்த நாளிலிருந்து உங்களுக்கு ஜெயம் கிடைப்பதாக. ಮಾವಿಸಿ ನುಬವ ನಿರ್ದೋಷಕರಮಿ என் மூலமாக உங்களை விடுதலை செய்கிறேன். ಮಾವಿಸಿ ನುಬೆ ಪುತಾವ ನಿರ್ದೋಷಕರಮಿ என்னால் உடைய குடும்பத்தில் ಮಾವಿಸಿ ನುಬೆ ತು ನಿರ್ದೋಷಕರಮಿ உங்களுடைய மனைவியை விடுதலை செய்கிறேன். ಮಾವಿಸಿ ನುಬಗೆ ಪೌಲ ನಿರ್ದೋಷಕ உங்களுடைய குடும்பத்தை விடுதலை செய்கிறேன். ನುಬಡ ರೇವತಿನ ಚೋದನಾದ ಕಡಮಿ உமக்கு வந்திருக்கிற சோதனைகளை முறிக்கிறேன். ನುಬಡ ರೇವತಿನ ಮಲಪತ್ತದ ಕಡಮಿ உமக்கு வந்திருக்கிற அந்த சூனிய மந்திரங்களை உடைக்கிறேன். ನುಬಡ ರೇವತಿನ ಶಾಪ ಕಡಮಿ உமக்கு வந்திருக்கிற சாபங்களை உடைக்கிறேன். ದವಸ ಉದಾವೆನ ದಾಪಟನ್ ದವಸ ಇವರವೆನ ತುರು ನುಬಡ ವಿರುದ್ಧವಾಗಿ ಮಲಪತ್ತವಲಟ ಯೇಸುವಿನ ನಾಮೇ ಶಾಪಕರಮಿ நாள் தொடங்கி முடியும் வரை உனக்கு எதிராக எழும்பும் காரியங்களை நான் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறேன். ಮರಣೆ ಪೆರೆದು ಯೇಸು ಸ್ವಾಂಸಗೆ மரணத்தை ஜெயித்த ஜீவனுள்ள ಅದನ್ನು தேவனுடைய ಬಾರಕ್ಷಿತಾಯಿ நாமத்தினாலே இன்று நீர் ಅದನ್ನು இன்று ಬಾರಕ್ಷಿತಾಯಿ நீர் பாதுகாப்பானவர். ಮೇದನ್ನು ಬಾರಕ್ಷಿತಾಯಿ இப்பொழுதிருந்து நீ பாதுகாக்கப்பட்டவர். ನುಬ ಪಾರೆಯನ ವಿಟ ಆರಕ್ಷಿತಾಯಿ நீங்கள் பாதையில் செல்லும் பொழுதும் ನುಬ பாதுகாக்கப்பட்டவர். ಗೆದರಿನ ವಿಟ ಆರಕ್ಷಿತಾಯಿ நீங்கள் வீட்டில் இருக்கும் பொழுதும் ನುಬ பாதுகாக்கப்பட்டவர். ವ್ಯಾಡಕರನ ವಿಟ ಆರಕ್ಷಿತಾಯಿ தொழில் ಸ್ಥಳங்களிலும் ನುಬ பாதுகாக்கப்பட்டவர். ವಾಹನೆಯಿಂದ ವಿಟ ಉಡುಗುವರೆಯಿಂದ ವಿಟ ನುಬ ಬೈಸಿಕಲೆಯಿಂದ ವಿಟ ಬೈಕಗೆಯಿಂದ ವಿಟ ಆರಕ್ಷಿತಾಯಿ நீர் வாகனங்களில் வரும் பொழுதும் நீர் பாதுகாப்பாக இருப்பீர். ನುಬೆ ಹತರಕೊಂಗ್ ಅಟಕೊಂಗ್ ಆರಕ್ಷಿತಾಯಿ ಹತರಕೊಂಡ್ ಅಟಕೊಂಡ್ ಆರಕ್ಷಿತಾಯಿ உங்களுடைய நான்கு பக்கமும் 8 பக்கமும் பாதுகாப்பாக இருக்கிறது. in your house
inside and outside I am releasing blessing in the name of Jesus உங்களுடைய Christ. வீட்டின் உள்புறமும் வெளிப்புறமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படுகிறது. මම නුඹේ නිවසට ආශිර්වාද நான் කරනවා. உங்களுடைய வீடுகளை මම ஆசீர்வதிக்கிறேன். නුඹේ නිවසට ආශිර්වාද நான் කරනවා. உங்களுடைய வீடுகளை ஆசீர்வதிக்கிறேன். ආබ්‍රහම්ගේ ආශිර්වාදයෙන් ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் නුඹ පිරේවා. நீங்கள் அதில் நிரம்புவீர்களாக. නුඹ පිරේවා. நீங்கள் நிரம்புவீர்களாக. ආබ්‍රහම්ගේ ආශිර්වාදයෙන් නුඹ ஆபிரகாமுடைய පිරේවා. ஆசீர்வாதத்தில் நிரம்புவீர்களாக. නුඹේ සතුරෝ නුඹ ඉදිරියේ පරාජය වේවා. உங்களுடைய சத்துருவானவன் உங்கள் முன்னிலேயே සියලු வெட்கப்பட்டு රෝග සියලු போவானாக. ශාප කඩා වැටි. எல்லா நோய்களும் உங்களிடத்திலிருந்து இயேசுவின் விடுதலையாவதாக. நாமத்தில். இயேசுவின் මේ நாமத்தினாலே දැන් මේ මොහොතේ இப்பொழுது இந்த நேரத்திலே මේ ප්‍රස්තාවේ இந்த இடத்திலே නුඹට ආශිර්වාද කරනවා. இப்பொழுது உம்மை ஆசீர்வதிக்கிறேன். නුඹට ජයනියතයි. உங்களுக்கு ஜெயம் අකල් கிடைக்கும். රෝග අකල් මරණ අකල් ශාප නුඹට නැත. அகால மரணம் அகால வியாதி அகால சாபங்கள் உடைவதாக. නුඹට වෛර කරන්නන් ඉදිරියේ නුඹ ඉහලින් ඉහළට එසවමි. உங்களை பகைக்கிறவன் முன்னிலையிலே நீர் உயர்த்தப்படுவீராக. නුඹේ සතුරා ඉදිරියේ නුඹ ඔසවමි. உம்முடைய பிசாசுக்கு இடையில் நீர் உயர்த்தப்படுவீராக. මම නුඹට ආබ්‍රහම්ගේ ආශිර්වාදය நான் உங்களுக்கு ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை இயேசு கொடுக்கிறேன். நாமத்திலே. இயேசுவின் நாமத்திலே. ආමේන්.